அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஹாய். தமிழகத்தில் கடந்த சில ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு வடகிழக்கு பருவமழை புரட்டி எடுத்து வருகிறது. தமிழக மக்களுக்கு வெள்ள நிவாரண நிதி எப்போது கிடைக்கும்? இது குறித்த ஒரு வீடியோ தொகுப்பு தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்ருங்க. கடந்த அக்டோபர் மாத இறுதியில் தொடங்கிய பருவமழை 5 வாரங்களாக கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஒரே நாளில் 20 சென்டிமீட்டருக்கும் மேல், 15 நாட்களில் 69% அதிகம் என கனமழை தமிழக மக்களை அடுத்தடுத்து துயரத்தில் ஆழ்த்தி வருகிறது. இதனால் மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்கள் வெள்ளக்காடாய் மாறியுள்ளன. பலர் உடைமைகளை, விளைபொருட்களை இழந்து தவித்து வருகின்றனர். இதனால் தமிழக அரசின் நிவாரண உதவியை பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். இந்த விஷயத்தில் மத்திய அரசின் உதவியை முதல்வர் நாடியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சரிடம் 2079 கோடி ரூபாய் நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 22, 23 ஆகிய தேதிகளில் உள்துறை இணைச் செயலாளர் தலைமையிலான மத்திய குழுவினர் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் சேத விவரங்களை ஆய்வு செய்தனர். பின்னர் முதல்வர் அவர்களை சந்தித்துவிட்டு டெல்லி திரும்பியுள்ளனர். இவர்கள் தயாரித்து அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் மத்திய அரசு நிவாரணம் வழங்கும். ஆனால் தமிழகத்தில் அடுத்தடுத்து பெய்யும் கனமழையானது சேதத்தை அதிகப்படுத்திய வண்ணம் இருப்பதால் மாநில அரசு கேட்கும் நிவாரண உதவி மேலும் அதிகரிக்கும். இதனால் மத்திய அரசின் கணக்கீட்டிலும் மாற்றம் செய்ய வேண்டி வரும். இதற்காக மீண்டும் ஒருமுறை மத்திய குழு தமிழகம் வர வேண்டும். அடுத்த 5 நாட்களுக்கு மழை நீடிக்கும் என்பதால் மத்திய மாநில அரசுகளின் செயல்பாடுகளில் தொய்வு ஏற்படும். அதன் பிறகே பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிகிறது. அது மட்டுமின்றி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் குறித்து வரும் டிசம்பர் முதல் வாரத்தில் அறிவிப்பு வெளியாகும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் மழை வெள்ள பாதிப்புகள் தேர்தல் தொடர்பான அறிவிப்பை தள்ளி வைக்கும் நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. அதன்படி 2 மாதங்களுக்கு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் தள்ளி போகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டால் தமிழகத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு ஏற்பட்ட சேதங்கள் ஆகியவற்றை கணக்கிட்டு நிவாரண நிதி வழங்குவதும் தள்ளி போக வாய்ப்புள்ளது. எப்படி இருந்தாலும் தேர்தலுக்கு முன்பாக வெள்ள நிவாரண நிதி தமிழக மக்களுக்கு கிடைத்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.